இன்றைக்கி ஒரு கஸ்டமர் கால் பண்ணி, சார் எனக்கு ஏசிலேருந்து தண்ணியாக ஊற்றுது சார், வீடு ஃபுல்லாக தண்ணி ஆயிடுச்சு, பசங்க வேறு இருக்குது சார், கொஞ்சம் வந்து பார்த்து கொடுங்க சார், எமர்ஜென்சின்னு சொல்லி கேட்டிருந்தாரு. ஓகேன்னு சொல்லிட்டு நம்மளும் சைட்டுக்கு போயிட்டோங்க. சைட்டுக்கு போய்ட்டு செக் பண்ணதில் ட்ரே, காயில் உட்கார்ற பிளாஸ்டிக்கு எல்லாமே டேமேஜ் ஆகிருந்தது. சார் இது எதுவுமே பண்ண முடியாது சார், செகண்ட்ஸில் போட்டாலும் நல்லா இருக்காது, புது யூனிட் மாட்டிக்கிறீங்களான்னு சொல்லி நம்ம சஜஷன் பண்ணோம். ஓகே எனக்கு பண்ணி கொடுத்துருங்கன்னு சொன்னாங்க. நம்மளும் புது யூனிட் ஆர்டர் போட்டு வர வச்சு ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டோம். ஃபிக்ஸ் பண்ணி முடிச்சுட்டு வேக்யூம்லாம் போட்டு கேஸ்லாம் போட்டாச்சு. போட்டு முடித்த கையோடு நம்ம ஒயிட் சிமெண்ட்லாம் போட ஸ்டார்ட் பண்ணிட்டோம். அதே மாதிரி காப்பர் பைப்லேயும் கொஞ்சம் காட்டன் ரோல் சுற்றி கொடுங்க நாங்கள் கீழே மட்டும். ஓகேன்னு சொல்லிட்டு நம்மளும் அந்த பெண்டுக்கு காட்டன் ரோல்லாம் சுற்றியாச்சுங்க. சுற்றி முடிச்சுட்டு ஏசி ஆன் பண்ணி பார்த்ததில் கூலிங் சூப்பராக இருந்தது. இந்த மாதிரி சர்வீஸ் வேணும்னா கீழே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.